Good morning, children. Good morning. Now let us play a game. Okay? Are you ready? நம்ம கேமோட நேம் என்னன்னா in the pond on the bank. If you hear long U sound, you jump inside the pond and say the word. Okay? Otherwise, you hear other sound, you jump outside. Okay? Are you understand? Miss என்ன சொன்னேன்னு புரியுதா? நீங்க வந்து லாங் யூ சவுண்ட்ல வேர்டு கேட்டீங்கன்னா பாண்டுக்கு உள்ள குதிக்கணும். எல்லாரும் அந்த வேர்டை சொல்லிட்டே. யூ சவுண்ட்ல அந்த வேர்டு இல்லைன்னா நீங்க பாண்டுக்கு வெளியில குதிச்சிடலாம். ஓகேவா? ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே. பேபி, அந்த வேர்டை நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. ஓகே. பால், அவுட். பால் லாங் யூ சவுண்டா? கவனமா கேட்கணும் வேர்டை. மிஸ் அடுத்தடுத்துலாம் சொல்ல மாட்டேன். கவனமா வேர்டை கேட்கணும். ரூட், கேர்ள், ஹூப், பாக்ஸ், ட்ரீ. சொல்லுங்க அந்த வேர்டை. ஓகே. ஸ்பூன், பேர்ட், ஸ்கூல், மியூட். வெளியில வந்த எல்லாரும் அவுட். போங்க, வெளியில வந்த எல்லாரும் போயிடுங்க. அவுட் நீங்கெல்லாம். இப்போ நீங்க சர்க்கிள்ல நின்னுக்கோங்க. கரெக்டா? ஸ்டார்ட் பண்ணலாமா நம்ம? ஓகே. 4, அந்த வேர்டை நீங்க ரிப்பீட் பண்ணுங்கம்மா. ஓகே. மூன், நோஸ், ஸ்டூல், கேர்ள், பேக். வெரி குட். ஃபுட். சூப்பர். கரெக்டா ஜம்ப் பண்ணி ஜெயிச்சிட்டீங்க. சூப்பர். வெரி குட்.